எனக்கு கொஞ்சம் நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. என்னன்னா, என்னோட கிட்டன்ஸை வந்து நீங்க அடாப்ஷன் எடுத்துக்கோங்க. என்னால பார்த்துக்க முடியல. என்னோட கேட்ட வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி ஏன் நீங்க வந்து கேட்டெல்லாம் குடுக்குறீங்க? அப்படின்னு கேட்டா, நான் காலேஜ் படிக்கிறேன். நான் இப்ப தான் வேலைக்கு இன்னும் போகல. இப்ப தான் நான் காலேஜ் முடிச்சிருக்கேன். என்னால கேட் மெயின்டெயின் பண்ண முடியல. எக்ஸ்பென்சஸ் நிறையா ஆகுது அப்படிலாம் சொல்றாங்க. ஏன் அப்பயே நீங்க கேட் எடுத்தீங்கன்னா, நான் வாங்கல. என்னோட பாய் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு கிஃப்ட்டா குடுத்தாங்க. கிட்டன்ஸோட விளையாட்டு, அவங்களோட இன்னசென்ஸை வந்து பார்க்க பிடிக்கும். அவங்க விளையாடுறத பார்க்க பிடிக்கும். ரசிக்க பிடிக்குங்கிறது வேறு. அவங்கள வளர்க்கணும்னா அதுக்கு நிறைய பொறுமை, டெடிகேஷன், அவங்க மேலே அக்கறை, அதுக்கு ஒரு அர்ப்பணிப்பு வேணும். அப்படி இல்லைன்னா அது வந்து கிட்டன்ஸ் வந்து வளர்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே வேணும். அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்ம ஒரு பேரண்ட் இடத்துல இருக்கணும். கிட்டன்ஸ் நம்ம வாங்கணும்னா சும்மா பிடிக்கும்னு கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்கிறாங்கங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து உயிரோடு இருக்கிற கிட்டன்ஸை வந்து வாங்கிட்டு போய் எங்கேருந்தோ எடுத்துகிட்டு போயெல்லாம் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அப்போது எத்தனை வயசானாலும் கேட் வந்து குழந்தை தான். கிட்டனாக இருந்தாலும் சரி, அது வளர்ந்தாலும் சரி குழந்தை தான். அவங்க வந்து பெரியவங்களெல்லாம் எப்போவுமே ஆக மாட்டாங்க. அது புரியாதவங்க தயவு செஞ்சு கிட்டன்ஸ் எல்லாம் எடுக்காதீங்க.